உங்க அம்மா கிட்ட கூட சொல்லாம அவர் எதுவுமே பண்ண மாட்டாருல்ல? அவங்களுக்கே தெரியலனா அப்புறம் நாம எப்படி இதை யோசிக்கிறது? அதான் எனக்கும் ஒண்ணும் புரியல. என்ன புரியல? இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமா இன்னும் உங்களுக்கு புரியலையா நீ? என்னடி சொல்ல வர? உங்க அம்மாவுக்கே தெரியாம உங்க தம்பி அவளை கூட்டிட்டு எங்கேயோ போயிருக்காருன்னா என்ன அர்த்தம் அண்ணி? என்ன பொறுத்த வரைக்கும் உங்க தம்பி அவளை கூட்டிட்டு போல. உயிருக்கு ஆபத்தான வேலையில தானே எப்பவும் அவரை மாட்டி விடுறா. அன்னைக்கு அந்த பவித்ரா வீட்டுல குடிசையை பத்த வச்சு அன்பை சாகடிக்க பார்த்தால, அதை மறந்துட்டீங்களா நீ? ஐயோ, அதெல்லாம் தயவு பண்ணி ஞாபகப்படுத்தாதீங்க. காதல் கடல்ல ஒன்னா கலந்துரும். ஆனாலும் ஆணலைக்கு ஆசை தீராது. மறுபடியும் பெண்ணலையோட ஒன்னா கலக்கிறதுக்காக பொங்கி எழுந்து அதை அலை வீசி பிடிக்கும். இன்னைக்கு ஓயாத காற்று மாதிரி இன்னைக்கு தீராத காதல். அதோ அங்க சின்னதா ஒரு அலை வருது தெரியுதா? அதுதான் கண்மணி அலை. அது பின்னாடி அது ஆசையா துரத்திட்டு கொஞ்சம் பெருசா ஒரு அலை வருதுல்ல, அதுதான் அன்பு அலை. கண்மணியோட எத்தனை தடவை ஒன்னா கலந்தாலும் சலிக்காத அதுக்கு. ஏன்னா மனசுக்குள்ள அவ்வளவு காதல் வீசிக்கிட்டே இருக்குமா. ஆனா வெளியே மட்டும் சொல்லாதான், மறைமுகமா தான் உணர்த்துமா. நாம தான் அதை புரிஞ்சுக்கணுமா. இது மத்தவங்க பொதுவா சொல்ற கதையா இல்ல நீங்க என்கிட்ட சொல்ல விரும்புற காதலா அன்பு? செந்தில் இன்ஸ்பெக்டர் அதுக்கப்புறம் விசாரிச்சியாடா? இப்பதான் சித்தப்பா பேசினேன். என்ன சொன்னாரு? விசாரிச்சதுல இது வரைக்கும் தகவல் எதுவும் கிடைக்கலையா? தகவல் கிடைச்சது இன்ஃபார்ம் பண்றேன்னு சொன்னாங்க. என் பிள்ளைக்கும் மருமகளுக்கும் எதுவும் ஆக கூடாது. பேசுப்பா. அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு கூட தெரியல. அவங்க எங்க இருக்காங்கன்னு எதுவுமே புரியல. ஆனா உனக்கு தெரியும்ல, உனக்கு தெரிஞ்சுதான் இதெல்லாம் நடக்குதுன்னா அப்ப நீ இது யாருக்கு வைக்கிற சோதனை? என் பிள்ளைக்கா, என் மருமகளுக்கா, இல்ல எனக்கா? இது எனக்கு வைக்கிற சோதனைனா எனக்கான தண்டனையை நேரடியா எனக்கே கொடுத்துடலாமே. ஏன் ஒவ்வொரு தடவையும் அவங்களை சோதிச்சு என்ன இப்படி பரிதவிக்க விடுற சொல்லு? நீ எப்பவுமே அவங்களுக்கு துணையா இருப்பேங்கிற நம்பிக்கையில தான் நான் இருக்கேன். அதனாலதான் இப்பவும் ஓ முன்னாடி கண் கலங்கி நிக்கிற. தயவு செஞ்சு இதுக்கு மேலேயும் என்ன பயமுறுத்தாம அவங்களையும் சோதிக்காம என் மகனையும் மருமகளையும் மறுபடியும்